Hi guys, welcome back to our Hangover YouTube channel. ஸோ நம்ம Hangover யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நைட் ரைட் தாங்க போக போகிறோம். ஸோ பார்த்திங்கன்னா நைட் ரைட்னால் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கும். ஸோ நைட் ரைடோட இன்னொரு வியூ ஒன்று இருக்குது. அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பயந்தாங்க. என்னடா நைட் ரைடு பயம் அப்படிங்கிறாங்க பார்த்திங்கன்னா இல்லைங்க. எப்போவுமே நைட் ரைடில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ரைட் பண்ணும்போது நமக்கு நைட் ரைடில் எப்போவுமே பயம் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயினாக நைட் ரைடில் என்னென்ன பயம் நமக்கு வந்து வரும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் பில்லியன் ரைட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பின்னாடி யாராச்சும் இருப்பாங்க, அதெல்லாம் நமக்கு அவ்வளோக்கா தெரியாது. ஆனால் சோலோவாக ரைட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு எப்போவுமே பயமாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய ரைடர்ஸ் வந்து இது வந்து நம்ம சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நைட் ரைடு அப்போ என்னென்னலாம் நடக்குது, என்னென்ன இன்சிடெண்ட்லாம் நடக்குது, இப்போ நாம் என்னென்னலாம் நைட் ரைடில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைடில் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய வீடியோஸ் போட வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம Hangover யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ இந்த ரைடு வந்து நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த ரைடில் உங்களுக்கு என்ன புரிஞ்சுன்னு வந்து மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டு இவ்வளோ லைட் எரியுது, ஆனால் ஒரு ஆளை கூட காணோம். வாட்ச்மேன்ஸ்லாம் அதிகமாக இருக்கிறாங்க, துரத்து எரியுது போகிறாங்க. இந்த மாதிரி யாரும் இல்லாத ரோட்டில் கூட போயிடலாங்க. ஆனால் இந்த மாதிரி திடீர்னு யாராச்சும் ஒருத்தங்க நடந்து வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்லு எங்கிருந்து தான் வருன்னே தெரியாது. கருக்கமும் இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம பாட்டுக்கு மெதுவாக நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருப்போம், ஜாலியாக அந்த ஒரு வைப்பில் போயிட்டே இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஒருத்தர் போய் அசால்ட்டாக நடந்து போயிட்டுருப்பார் கருக்கமுன்னு இருட்டில். நாங்கள் அப்படியே தூக்கி வாரி போட்டுருவோம். நைட்டை இப்போ ரைட் பண்ணுறதுக்கே பயமாக இருக்கும், அப்படியே திக்குன்னு இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு பக்கம் ஐயோ அம்மா அப்படின்னு சத்தம் கேட்கும். நமக்கா ஐயோ மாட்டிட்டேன்டா ஹரி அப்படின்னு இருக்கும். கூட ஒருத்தர் இருந்தால் கூட அப்படியே ஃபன் பண்ணிட்டு பயமாக இருந்தாலும் சரி கூட ஒரு ஆள் இருக்கிறாங்க அப்படிங்கிற தைரியத்தில் போயிடலாம். ஆனால் அந்த தனியாலாம் போகிற முடியலைங்க. நம்மளாம் டைரி சைடு அப்படின்னு சொல்லி நாம் பாட்டுக்கு போயிட்டுருப்போம். திடீர்னு ஒரு சத்தம் கேட்கும், ஐயோ என்னங்க இங்கே வாங்க அப்படின்னு. அப்படியே அள்ளு தூக்கு வாரும்போது ஒரு அழுத்துறா வண்டி அப்படின்னு ஒரு 10 கிலோமீட்டர் சொயின்னு அழுத்திடுவோம். ஆனால் இங்கே பிரச்சனை இல்லை, இங்கே நம்ம ரெகுலராக வர ஏரியா தான். இங்கெல்லாம் அப்படியாவது சத்தம் போடுவாங்க. சத்தம் போட்டாலும் நம்ம நிற்க மாட்டோம்ல. இந்த நைட்டு பீதிங்க இதுதாங்க. அதுவாட்டுக்கு அவங்க வேலையை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த தைரியசாலிக்கு மட்டும்தான் நைட் எல்லாமே தான் பயம் வரும். அதனால் ரொம்ப தைரியசாலி. ஆனால் எனக்கெல்லாம் சரியான இல்லை, பேய் படமே பார்க்க மாட்டேன். ஒருத்தரை கூட காணோம். எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கம்பெனியில். வீட்டு பக்கத்தில் வந்துட்டேங்க, இது 1 கிலோமீட்டர் தான் இருக்குது. இந்த நைட் ரைடோட ஒரு ஃபீல் தாங்க. ஏதோ டேல ரைட் பண்ணாலும் இந்த நைட் ரைடில் செம்மையாக இருக்கும். நைட் ரைடு அந்த ரோடை என்ஜாய் பண்ணுறத விட சைலண்ட்டாக ஒரு நாய் அப்படியே உட்காண்ட்ருக்கும். இந்த நாய் தான் சரியானது, எப்போ கவுன்னே தெரியாது. நம்ம தூரமாக வர வரைக்கும் அது பாட்டுக்கு அசால்ட்டாக யாரோ வந்துட்டு போகிறாங்க அப்படின்னு உட்காண்ட்ருக்கோம். திடீர்னு பக்கத்தில் போனோன்னா எந்திரிச்சு குதிக்கும்போது ஒரு ராவு அப்படியே காலை ரெண்டே அப்படியே மேலே தூக்கிடுவோம். இந்த மாதிரிலாம் நிறையா நடக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்க, பூனை குறுக்கால போகுது. நான் பாட்டுக்கு சிவனேன்னு தானே போயிட்டுருக்கேன்.
நம்ம பாட்டுக்கு உண்டு என் வேலை உண்டுன்னு போயிட்டு இருக்கிறேன். இப்படிலாம் குறுக்கால போனேன்னா நான் வீட்டில் போய் என்ன பண்ணுவேன்? வீட்டில் போய் தனியாக தான் படுத்துவேன். இப்படி தாங்க ஏதாச்சும் ஒரு முறை நைட்டு சம்பவம் பண்ணி விட்ருவோம். அவன் பாட்டுக்கு சொன்ன தானே போனான், எதுக்கு அவன் பாட்டுக்கு குறுக்க போகிறான்? அவங்க ஸ்கூலில் தான் சொல்லிக் கொடுக்கலாட்டுது, கேட் ஸ்கூல். அட கருமமே, பொம்மையை நட்டி வச்சுருக்குறாங்க, மனுஷன் ஏதோ குளிக்க வைப்பா நின்றுட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது. ஏன்டா இப்படி பீதியை கிளப்புறீங்க? நான் பாட்டுக்கு விடையில போயிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா எனக்கு எது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்க மாட்டேங்குது. நான் பாட்டுக்கு ஒரு பொம்மையை பாட்டை வச்சு துணியை கட்டி விட்ருக்குறானுங்க. நமக்கு தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு யாரோ 2 பேர் நிற்கிற மாதிரியே இருக்குது. நைட் ரைட்னாலே சம்பவம் தான் ஃபுல்லாக. வந்தாச்சுங்க. நம்ம எப்படி இருக்குதுன்னு கருகுமுன்னு இருக்குது பாருங்க. லைட் ஆஃப் பண்ணுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, லைட் ஆஃப் பண்ணியாச்சு. ஒன்றுமே இல்லைங்க, எனக்கே பயமாக இருக்குதுங்க. ஐயோ இங்கே பாருங்க, லைட் ஆஃப் பண்ணுறேன். ஐயோ ஐயோ சரியான அல்லு. இப்போ பயமாக இருக்குதுங்க, கருகுமுன்னு இருக்குது. ஏன்டா இந்த வீண் விபரீதமாக இருக்குது. திடீர்னு லைட் ஆஃப் பண்ணி யாராச்சும் முன்னாடி வந்துருந்தா எப்படி இருக்கும்? ஐயோ வேண்டாங்க. சரி ஓகேங்க, பாய், குட் நைட். அவ்வளோதாங்க, வண்டி உள்ளே திருப்பி பார்த்துட்டு